வணக்கம், உங்கள் மோகன் எலக்ட்ரிஷியன். இன்றைக்கி இந்த வீடியோவில் போஸ் வாஷிங் மிஷின் வந்துட்டு எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறாங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இதுக்கு இன்லெட் வாட்டர் ப்ளஸ் அவுட்லெட் வாட்டர் எடுத்துகிட்டு ஏபி சப்ளை கொடுக்கணும், அதுதான் ஒர்க்குங்க. அவுட்லெட் ட்ரெயின் பைப்புக்கு வந்து நம்ம 2 இன்ச் பைப் கொடுத்துறோங்க. அப்புறம் வந்து சுவிட்ச் பாக்ஸ் வந்து பக்கத்துலேயே இருக்குது, யூபிஎஸோட பாக்ஸு. இங்கே ஜென்ரேட்டர் தான் யூஸ் பண்ணுறாங்க, அதனால் யூபிஎஸோட சப்ளைவே எடுத்துக்கலான்ட்டு எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இன்லெட்டுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு 3/4 இன்ச் பிவிசி பைப் யூஸ் பண்ணுறோங்க. அதுதான் நம்ம ஹோல்ஸ் போடுற ரவுண்ட் பைப்பில் ஹோல்ஸ் எல்லாம் போட்டுட்டு எல்லாமே நம்ம பிவிசி ஃபிட்டிங் தாங்க யூஸ் பண்ணுறோம். ஏன்னா அங்கே ஆல்ரெடி பிவிசி ஃபிட்டிங் தான் இருக்குது. நம்ம இதை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்தா தான் வந்து கம்பெனிலேருந்து வரவங்க வந்துட்டு கீழே ஒரு பேரிங் லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பேரிங் லாக் எடுத்து விட்டுட்டு நமக்கு வந்துட்டு வாரண்ட்டி கிளைமுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இது வந்து 16 amps ஸ்டாப் தான் கொடுத்துருக்காங்க வாஷிங் மிஷினில். 16 amps தேவையில்லை, ஆனால் அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு நம்ம வந்து ஆல்ரெடி வர 1 இன்ச் பைப்பை வந்து 3/4 ரெடியூஸ் பண்ணி 1/3 போடுறாங்க. கீழே வந்துட்டு நம்ம ஏர் கவல் கொடுத்து ஏர் பைப் கொடுத்துட்றோம். ஏன்னா நாளைக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம மோட்டர் ப்ரெஷர் வச்சு அடிச்சுக்கலாம். ஃபைனலாக இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சு. தேங்க்யூ.